கர்ம கர்ம நேரம் பார்த்தாலும் நொச நொசலும் பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பெஞ்சாவில் சந்தோஷமா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போறோம், அன்னைக்குன்னு தான் தொறு கழுத மோத்திரம் பெஞ்ச மாதிரி. ஒரு நாய் நடக்க முடியுதா? என்ன புலம்பிட்டு இருக்க? புலம்பாம வேற என்ன பண்ண சொல்ற? எங்க பார்த்தாலும் மழை, எங்க பார்த்தாலும் தண்ணி, ஒரு கால் வைக்க முடியல, செருப்புக்குள்ளேதான் தண்ணி, துவைச்சு போட்ட துணி காய மாட்டேங்குது. யார்